ஸோ என்ஜின் பிரேக்கிங் கம்ஸ் வித் சம் கிளாஸ் ஆஸ் வெல். நார்மல் பிரேக் பண்ணி நீங்கள் கீழே விழுகிறதோட என்ஜின் பிரேக்கிங்கில் மிஸ்டேக் பண்ணி கீழே விழுந்தீங்கன்னா ரொம்ப அடிப்படும். ஹார்ட் டவுன் ஷிஃப்ட் பண்ணவே கூடாது, ஆரல்ஸ் வீல் லாக் ஆகிடும், இல்லைனா வீல் ஹாப் பண்ணும், பாரிட்டு கீழே விட வேண்டியது தான். ஸோ கோ 1 கியர் அட் அ டைம். வெட் ரோட்ஸில் என்ஜின் பிரேக்கிங் ட்ரை கூட பண்ணாதீங்க. ஈரமாக இருக்கிற ரோட்டில் இதை ட்ரை பண்ணிங்கன்னா, தெரியாதனமாக எங்கேயாவது நீங்கள் ரெவ் மேட்சிங் தப்பாக பண்ணிட்டீங்கன்னா அடுத்த செகண்ட் ரோட்டுக்கு முத்தம் கொடுக்க வேண்டியது தான். இதில் வந்து ஒரு நிறையா மிஸ்கான்செப்ஷன்ஸ் இருக்கு. என்ஜின் பிரேக்கிங் வந்து டோட்டலாக என்ஜினை டேமேஜ் பண்ணுன்ற மாதிரி. இட் இஸ் நாட் ஸோ அன்லஸ் யூ டூ ரெவ் மேட்சிங் ப்ராப்பர்லி. என்னோட ஃபர்ஸ்ட் பைக் வந்து ஜிக்ஸர் SF. அதில் தான் நான் இதில் எல்லாத்தையுமே கற்றுனேன். ஐ லேர்ன்ட் இட் இன் ஹார்டர் வே. 5th இயரில் நல்லா ஸ்பீடாக போயிட்டு இருப்பேன். டக்குன்னு டவுன் ஷிஃப்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு 4th கியருக்கு போல 3rd கியருக்கு போயிடுவேன். 3rd கியருக்கு போயிட்டு என் மைண்ட் வந்து விடாதன்னு சொல்லும், பட் கை வந்து விட்டுரும், வீல் லாக் ஆகும், பெரட்டிட்டு கீழே விழ வேண்டியதுதான். அதில் ஸ்லிப்பர் கிளச்லாம் எதுவுமே கிடையாது. வீட்டுக்கு போய் செருப்படி வாங்க வேண்டியதுதான். நாய் மேலே பழைய போட்டு நான் வீட்டிலே எஸ்கேப் ஆகிடுவேன். இது மாதிரி பலதரமாக உழுதுருக்கேன். இட் இஸ் பெட்டர் ஹைவேல வந்து ஒரு சிங்கிள் ஸ்ட்ரெயிட் லைனில் உங்களுக்கு வண்டி எதுவும் இல்லாதப்போ இதை ட்ரை பண்ணுங்க. அண்ட் பிஃபோர் ட்ரையிங் மறக்காமல் ஹெல்மெட் போட்டுக்கோங்க, ரைடிங் ஜாக்கெட்ஸ் போட்டுக்கோங்க, க்ளவுஸ் போட்டுக்கோங்க. என்ஜின் பிரேக்கிங் கற்றுக்கணும், பட் நம்ம உயிருக்கு ஆபத்து வந்துடக்கூடாது. பி சேஃப், ரைட் சேஃப், பி a better rider. Bye bye.